பார்க்கடலை கடைந்தான் எம்பெருமான். அப்போது மகாலட்சுமி தாயார் உருவாகி வந்தாள். கல்யாணம் பண்ணிக்கணும் யாரேன்னு பார்த்தா 33 தேவர்கள் நின்று இருந்தா. யாரையும் பிடிக்கல நாச்சியார். கையிலே மணமாலையை வைத்துக் கொண்டு பெருமாள் கழுத்துல போடணும்னு தேடினா பெருமாள் நின்று இருக்கா. சரி போய் போடணும் இல்லையோ. 33 ஆண்கள் நின்று இருக்கிறச்சே வெட்கமா இருக்காதா? ஒரு பெண்ணு நேர வந்து எப்படி மாலையை போடுவோம்? அதனால அவள் நாம தனியா எங்கேயானு போவோம், ஏகாந்தமா ஒரு இடத்துல தவம் புரிந்து அங்க பெருமான வரவழைத்து அங்க கல்யாணம் பண்ணிக்கொள்வோம் என்ன ஆசைப்பட்டாள். கிருஷ்ண மங்கள கஷேத்திரம், ஏன்னா கல்யாணம் நடந்த இடம் இல்லையோ, அதனால மங்கள கஷேத்திரம்னு பேர். கிருஷ்ண கஷேத்திரம் இல்லையோ, சேர்த்து கிருஷ்ண மங்கள கஷேத்திரம்னு சொல்லிருக்கோம். என்ன நடந்தது பார்ப்போம். தனிமையில் வந்து இது தரிசன புஷ்கரணி. இந்த கோவில் புஷ்கரணிக்கு தரிசன புஷ்கரணின்னு பேர். பார்த்த மாத்திரத்தில் நன்மை ஏற்படும். தரிசனம்னா சேவிக்கிறது இல்லையோ, தீர்த்தம் ஆடுறது கூட அப்புறம், நீராடுறது அப்புறம், பார்த்தாலே நமக்கு நன்மை ஏற்படுத்தக்கூடிய தரிசன புஷ்கரணி. அந்த புஷ்கரணியிலே தோன்றி பக்கத்திலிருந்து தபஸ் புரிந்தாள். பெருமான் திருக்கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக பிருகது பகிசந்து பெரும்புற கடலாக கல்யாணம் பண்ணிக்க வர பெருமாளுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறார் உடனே 33 தேவர்களும் பாக்குறதுக்கு வந்துட்டோம்.